புத்தளம் மாவட்டத்தின் ஆதார மற்றும் பிரதேச வைத்தியசாலைகளிலும் ஆரம்ப சிகிச்சை பிரிவுகளிலும் அவசர சிகிச்சை சேவைகளில் ஈடுபடும் பணிக்குழாமினருக்கு அவசர சிகிச்சை சேவை தொடர்பிலான ஒருநாள் செயலமர்வு சிலாவம் பொது வைத்தியசாலையில் இடம்பெற்றது. சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் அசேல குணவர்தன தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பல முக்கியமான விடயங்கள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் நிதியுதவியின் கீழ் முன்னெடுக்கப்படவுள்ள புதிய வேலைத்திட்டங்களுக்கு அமைய மாகாண சபைகள் மற்றும் மத்திய அரசாங்கத்தின் கீழ் நிர்வகிக்கப்படும் 82 ஆதார வைத்தியசாலைகளின் அவசர சிகிச்சை பிரிவுகள் மற்றும் ஆரம்ப சிகிச்சை பிரிவுகளை மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. சுகாதாரத்துறையை டிஜிட்டல் மயப்படுத்துவது குறித்து பெரிதாக பேசுகின்றோம். சிறிய வைத்தியசாலைகளிலும் வெளிநோயாளர் பிரிவு கூட டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த டிஜிட்டல் மயப்படுத்தப்படும் வேலை திட்டத்துக்கு பில்லியன் கணக்கான பணத்தை நாம் செலவிடுகின்றோம். இந்த நாட்டு மக்களின் வாழ்க்கை உங்கள் கரங்களிலேயே உள்ளது. இங்கு எமது விருப்பமின்மை முக்கியமல்ல, எமது சேவையே முக்கியம்.